Please subscribe Sadhguru Sai Creations. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்னா பொதுவாக குழந்தைகள்லேருந்து நம்ம வயது வித்தியாசம் இல்லாமல் பெரியவர்கள் எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் சித்த மருத்துவத்தில். இரவு நேரத்தில் சரியான உறக்கம் இல்லாமல் ரொம்ப முழிச்சு உக்காந்துக்கிட்டே இருக்காங்க, தூக்கத்தில் எழுந்திரிச்சு உக்காந்து இரும்புகிறாங்க, வீசிங் இருந்துக்கிட்டே இருக்குது, நெபுலைசர் அடிக்கடி நெபுலைசர் வச்சுக்கிட்டு வரோம், தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க. அப்போ மூச்சு காற்றே உள்ளே போகாமல் இருக்கிறதுனால டைரெக்டாக என்ன ஆகுதுன்னா உடலில் ஆக்சிஜனோட லெவல் குறைய ஆரம்பிக்கும். அப்போது வீசிங் அப்படின்னு இழுத்து விடும்போது நல்ல சவுண்டு, கொர்றன்னு சவுண்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தீராத எந்த மருந்து எடுத்துமே எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லக்கூடிய பல வருஷமாக இருக்கக்கூடிய சுவாச பிரச்சனைகளுக்கு சத்குரு சாய் கிரியேஷன் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்னா பொதுவாக குழந்தைகள்லேருந்து நம்ம வயது வித்தியாசம் இல்லாமல் பெரியவர்கள் எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் சித்த மருத்துவத்தில் ஆடாதோடை மணப்பாகு அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆடாதோடை அப்படின்னு சொல்கிறது நம்ம எல்லா இடங்கள்லையுமே பரவலாக கிடைக்கக்கூடியது. நிறைய பார்க்கிலலாம் கூட வச்சு வளர்த்துட்ருப்பாங்க, வீட்டு முன்னாடி நம்ம வச்சுருப்போம். இது வேலியாக கூட நிறைய கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா வீட்டுக்கு முன்னாடி வேலி மாதிரி வச்சுருப்பாங்க, குளத்தை சுற்றி வேலி மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த ஆடாதோடை அப்படின்னா இது கசப்பான ஒரு மூலிகை தான். ஆடாதோடைக்கு பாடாத நாவும் பாடும், பரிந்துமே தோடம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம குரல் கம்மல் பேசவே முடியல அப்படின்னா அந்த கண்டிஷனில் இருக்கிறவங்க கூட நம்ம ஆடாதோடைய மருந்தாக எடுக்கும்போது இந்த குரல் கம்மல் எல்லாம் போயிட்டு நம்ம ஃப்ரீயாக பேச முடியும். ஸோ பேச்சு திறமை நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கபத்தை குறைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் ஆடாதோடை. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஆடாதோடை அப்படின்னு சொல்கிறது லங்கில் இருக்கக்கூடிய சளியை ஒரு பெஸ்ட் எக்ஸ்பர்டோரண்ட் அப்படின்னு சொல்லலாம். உள்ள தேங்கி நாட்பட்டு இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றக்கூடியது. அதுக்கப்புறம் ப்ளூரல் எஃப்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பல்மனரி டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி டிபி பிரச்சனைகளுக்குமே நீண்ட நாட்களாக அவதிப்படுறவங்க இந்த ஆடாதோடையை மருந்தாக பயன்படுத்தலாம். இதை தாண்டி குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு கூட பார்த்தோன்னா 3 வயது 4 வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப பாடாப்படுத்துதுன்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் சரியான உறக்கம் இல்லாமல் ரொம்ப முழிச்சு உக்காந்துக்கிட்டே இருக்காங்க, தூக்கத்தில் எழுந்திரிச்சு உக்காந்து இரும்புகிறாங்க, வீசிங் இருந்துக்கிட்டே இருக்குது, நெபுலைசர் அடிக்கடி நெபுலைசர் வச்சுக்கிட்டு வரோம், தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க. இருமல் பார்த்தோம்னா இந்த நெஞ்சு பகுதியிலேருந்து நல்ல ஸ்பீடாக சவுண்டாக இருமுறது. இருமல்னாலேயே உடல் வலி, இந்த விலா எலும்புகள், முதுகு எல்லாமே அதிகமாக வலிக்குது. அடிக்கடி எனக்கு யூரின் போயிட்டே இருக்குது. இந்த இருமறதுனால அடி வயிற்று வலி, இந்த யூரின் போய்கிட்டே இருக்குது, யூரின் லீக்கேஜ் இருக்குன்னெலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளோ இருமல் நமக்கு அதிகமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இப்போ காலநிலை மாறும்பொழுது மழைக்காலமோ இல்லை பனிக்காலமோ வந்துச்சுன்னா ஆஸ்மா இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ், ஏன்னா இது பார்த்தோம்னா அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடுது. ஸோ நம்ம ஏர் பேசேஜை சுருங்கி போகிற மாதிரி இருக்கும். நிறைய சளி சேர்ந்து என்ன ஆகும்னா ஏர் பேசேஜ் ரொம்ப நேரமாகுது. அப்போ மூச்சு காற்றே உள்ளே போகாமல் இருக்கிறதுனால டைரெக்டாக என்ன ஆகுதுன்னா உடலில் ஆக்சிஜனோட லெவல் குறைய ஆரம்பிக்கும். அப்போது வீசிங் அப்படின்னு இழுத்து விடும்போது நல்ல சவுண்டு, கொர்றன்னு சவுண்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தீராத எந்த மருந்து எடுத்துமே எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லக்கூடிய பல வருஷமாக இருக்கக்கூடிய சுவாச பிரச்சனைகளுக்கு ஆடாதோடை ஒரு மிக சிறந்த மருந்து. ஆடாதோடை குடிநீர் சூரணம் இருக்குது, ஆடாதோடை லேகியம் இருக்குது, ஆடாதோடை மணப்பாகு இருக்குது. இந்த மணப்பாகுன்றது நம்ம ஜென்ரலாக கடைகளில் கிடைக்கக்கூடியது தான். சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு எல்லாருமே எடுத்துக்கலாம். இதை நம்ம வீடுகளில் நிறைய பேர் வீட்டில் ஆடாதோட இலை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஆடாதோட இலை இருந்தால் சிம்பிளாக ஒரு சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குனாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஆடாதோட ஒரு 4 இலைகள் எடுத்து போட்டு, வெற்றிலை இருந்தால் போட்டு, மிளகு, சீரகம், கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, இது எல்லாமே போட்டு நல்லா பாயில் பண்ணி
அதை கஷாயமாக வடித்து குடிக்கலாம். கொஞ்சமாக தேன் சேர்த்து கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ ஆடாதோட வீடுகள்லேயே அருகாமையிலே நமக்கு கிடைக்குதுன்னா இந்த மாதிரி இந்த கஷாயத்தை தினமும் ஒரு வேளை குடித்தா கூட நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி இது எல்லாமே வெளியில் வந்து சுவாசம் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நமக்கு இருக்கும். அதே மாதிரி ஆடாதோடை சிரப் மாதிரி நம்ம எப்படி செஞ்சு வச்சுக்கலாம். ஆடாதோடை மணப்பாகு, இதற்கு ஆடாதோட இலைகளை பறிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதிலிருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக சாறு எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஆடாதோடை சாறு இதே ஈக்குவல் அமௌண்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெற்றிலை சாரும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம எடுக்கணும், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சாறு இருந்தால் போதும். ஸோ அரை லிட்டர் அளவுக்கு ஆடாதோடை இலை சாறு, அரை லிட்டர் அளவுக்கு வெற்றிலை சாறு, இது இரண்டுமே நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் இது ரெண்டும் விட்டு நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். ஸோ ரெண்டும் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் சில மூலிகைகளை சேர்க்க போகிறோம். அடுத்தது இதுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி ரெண்டுமே எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ஒரு பக்கமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிரப் மாதிரி, அதாவது பாகு காய்ச்சணும். ஸோ கருப்பட்டியை கொஞ்சம் பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த டைமில் நம்ம இதில் சில மூலிகை பொடிகளை சேர்க்கணும். என்னென்ன மூலிகை பொடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிற்றரத்தை நமக்கே தெரியும், கடுமையான நெஞ்சு சளி இருந்தாலும் அது வெளியேற்றக்கூடிய மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த சிற்றரத்தை பொடியாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுத்தது பார்த்தோம்னா சுக்குக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் இந்த சிரப் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க நம்ம என்ன பண்ணுறோன்னா இஞ்சி சாறை எடுத்துக்கலாம். சுக்கு சேர்க்கலாம், ஆனால் கொஞ்சம் ஒரு காரமாக நெஞ்சிக்கு வந்து அந்த சிரப்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் நான் நல்லா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுறோன்னா இஞ்சி சாறு எடுத்துக்கலாம். ஆடாதோட இலை சாருக்கு பாதி அளவு இஞ்சி சாறு எடுத்து அதை அப்படியே வச்சுட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்தெல்லாம் அடியில் வெள்ளையாக படிஞ்சிரும். மேலே இருக்கக்கூடிய சாறு மட்டும் எடுத்து இதில் கலந்து இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இதனோட ஃபஸ்ட்டு வந்து சிற்றரத்தை, அடுத்தது வந்து பார்த்தோம்னா சிற்றரத்தை திப்பிலி, இது இரண்டுமே கப நோய்களுக்கு மிக சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குது. இதனோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வாய்விடங்கம், அக்ரஹாரம், இந்த இரண்டு மூலிகையும் பவுடராக நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த 4 மூலிகை போதுமானது. இது எந்தெந்த அளவுக்கு சேர்க்கணும்னா 10 கிராம் பொடி சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அளவுக்கு 10 கிராம் இந்த 4 மூலிகையும் இதனோட சேர்த்துக்கலாம். இஞ்சி சாறு எல்லாமே சேர்ந்தது கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த மூலிகையும் சேர்த்து நம்ம கிண்டிக்கிட்டே வரணும். கொஞ்சம் திக்காக வர சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பாகு இருக்குது இல்லைங்களா, இந்த பாகும் அதனோட சேர்த்து நம்ம கிளறிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது திக்காக சிரப் மாதிரி ஒரு ஃபார்மில் வரும். இந்த டைமில் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா இதை 2 மாதங்கள் 3 மாதங்கள் வரைக்குமே நம்ம பயன்படுத்தலாம். இதை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம், இந்த ஆடாதோடை சிரப் மணப்பாகு எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு 5 ml கொடுக்கலாம். 10 வயதிற்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 5 ml. 10 வயது மேலே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 10 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு 5 ml, பெரியவர்களுக்கு 10. அதை விட எனக்கு ரொம்ப காலமாக வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, கோல்டு இருக்குன்னா 15 ml கூட எடுக்கலாம். இதை வெந்நீரில் கலந்து குழந்தைகள்லாம் டைரெக்டாக குடிக்க மாட்டாங்க, லைட்டாக சிறு கசப்பு இருக்கும், தண்ணீரில் கலந்து கூட கொடுங்க. பெரியவர்களாம் நம்ம அப்படியே குடிக்கலாம். ஏன்னா இதில் இஞ்சி இது சுக்கு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால தொண்டைக்கு ஒரு இதமான ஒரு உணர்வை வந்து தருதுன்னு சொல்லலாம். ஸோ இதை குடிச்சிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிக்கும்பொழுது தொண்டையில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சளி தொந்தரவு, நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்குதுன்னு சொல்லலாம். இதனோட வேறு என்னென்ன மருந்துகள் எடுக்கலாம்? கண்டினியூஸாக நமக்கு வந்து ஆஸ்மா இருக்குது, மூச்சே விட முடியல, நெத்தியில் வந்து சைனஸ் பிரச்சனை இருக்குது, நீர்க்கோத்து இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இதனோட வேறு என்னென்ன மருந்துகள் சேர்க்கலாம் அப்படின்னா திப்பிலி ரசாயனம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது, அல்லது கண்டங்கத்திரி லேகியம். கண்டங்கத்திரியும் ஆடாதோடை மாதிரி தான் கடினமாக இருக்கக்கூடிய நெஞ்சு சளி, கோழை இது எல்லாமே வெளியேற்றுவதற்கு கண்டங்கத்திரி ஒரு சிறந்த மூலிகை. கண்டங்கத்திரி லேகியமாகவும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த திப்பிலி ரசாயனம் இல்லைன்னா கண்டங்கத்திரி லேகியம் ரெண்டில் ஏதாவது ஒன்றை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமான ஒரு பலன் கிடைக்கும். அல்லது மருத்துவர் அறிவுரைப்படி வேறு என்ன பெருமருந்து வகைகளும் நம்ம சேர்த்துட்டு வந்தோம்னா ஸோ பக்க விளைவுகள் இல்லாமல் நுரையீரல் சம்பந்தப்பட்ட சுவாச பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.